Hi, hello guys. Welcome to more about pets channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் how to select budgies in a pet shop. அதாவது இப்போ நம்ம லவ் பேர்ட்ஸ் வாங்கணும்னா எப்படி வாங்குறது? முதல்ல உங்களுக்கு பிடிச்ச கலர்ல அங்கே எத்தனை பறவை இருக்குன்னு பாருங்க. அப்புறம் அதே கலர்ல மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்கா பாருங்க. அப்படி உங்களுக்கு மேல் ஃபீமேல் budgies பார்க்க தெரியலனா நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் மேல் ஃபீமேல் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் அதுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ண சில பஜ்ஜீஸை கொஞ்சம் நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். அதாவது அந்த பேர்ட்ஸ் ஆக்டிவாக இருக்கா, ஹெல்த்தியாக இருக்கா, இல்லை ஏதாவது ஐ இன்ஃபெக்ஷன் இருக்கா, இல்லை காலில் ஏதாவது அடிபட்டிருக்கா, கொஞ்சம் நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். அவங்க விற்கிறதுக்கு எப்போவுமே சின்ன கேஜ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அதில் பஜ்ஜீஸால் பறக்க முடியாது. அதனால் அந்த பஜ்ஜீஸ் பறக்குமா பறக்காதான்னு நீங்கள் செக் பண்ணணும். இதுக்கு அதோட ஃபெதர்ஸ் ஃபுல்லாக அரேஞ்சாக கரெக்டாக பக்காவாக இருக்கா பாருங்கள். அப்படி பொறுமையாக நல்லா அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பஜ்ஜீஸை வாங்கினா கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது